ஃப்ரோசன் ஷோல்டர் ஆப்வியஸ்லி நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறதுன்னு சொல்லிட்டோம். அதுக்குள்ளே எக்ஸசைஸ், சிம்பிள் எக்ஸசைஸ் என்னென்ன நீங்கள் வீட்டில் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் இந்த லேட்டரல் ரொட்டேஷன், இந்த மூமெண்ட்டை நம்ம இம்ப்ரூவ் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு ஒரு ஸ்டிக் எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு பைப் எதாக இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த எக்ஸசைஸ் எல்லாமே நீங்கள் பண்ணும்போது செவத்தை ஒட்டி தான் இருக்கணும். இப்போ லெஃப்ட் ஹேண்ட் தான் நம்ம ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த லெஃப்ட்டை ஒட்டி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த கையை வச்சுட்டு இங்கே புஷ் பண்ணுங்கள். வலி எவ்வளோ தூரம் பொறுத்துக்கிற அளவுக்கு இருக்கோ அவ்வளோ தூரம் புஷ் பண்ணிவிட்டு ஹோல்ட் பண்ணிக்கோங்க ஒரு 5 செகண்ட். செகண்ட் எக்ஸசைஸ் இந்த அப்டக்ஷன், சைட் வைஸ் மூவ்மெண்ட்டு. ஸோ அதே மாதிரி ராடை பிடிச்சிக்கோங்க, கை ரெண்டையும் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க, அது ராடை எண்டில் பிடிச்சிக்கோங்க, அப்படியே சைடில் தள்ளுங்க, புஷ் பண்ணுங்க, புஷ் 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 புஷ். இந்த ஷோல்டர் செவத்தோட ஒட்டிக்கிட்டே போகணும். இது இன்ஃபீரியர் கேப்சர், இந்த பார்ட்டை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுறங்காண்டி எக்ஸசைஸ். தேர்ட் எக்ஸசைஸ் இந்த ஃப்ளெக்ஷன், ஃப்ரண்ட்டில் போகிற மூவ்மெண்ட்டை ஸ்ட்ரெச் பண்ணுறங்காண்டி கையை பிடிச்சிக்கோங்க. அகெயின் அந்த கையை வச்சு இதை அப்படியே மேலே தள்ளுங்க, முடிஞ்ச அளவுக்கு புஷ் பண்ணிவிட்டு அகெயின் பெயின் த்ரெஷோல்ட் எவ்வளோ தூரம் நம்மளுக்கு பெயின் தாங்க முடியுதோ அந்த பொசிஷனில் ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் எக்ஸசைஸ் தான் இருக்கிறதுலே பெயின்ஃபுல். இதுவும் சிம்பிள் எக்ஸசைஸ் தான். ஸோ இந்த கையை வச்சு பிடிச்சிக்கோங்க. அண்ட் தென் ட்ரை அண்ட் புல் திஸ் மேலே முடிஞ்ச அளவுக்கு. ரைட். இது டிஃபிகல்ட்டாக இருக்குது அப்படின்னா ஸோ இந்த மாதிரி ஒரு டவல் ஏதாவது ஹோல்ட் பண்ணிட்டு கூட யூ கேன் யூஸ் இட் டு புல் இட் அப். த ஷோல்டர் ஹேஸ் டு ரொட்டேட், உள்ளே ரொட்டேட் பண்ணி டவுனாகவும் போகணும். ஸோ இட்ஸ் அ காம்ப்ளிமெண்டட் கம்பைன் மூவ்மெண்ட். ஸோ பெயின் இருக்கும், கொஞ்சம் டைம் ஆகும், டோன்ட் வரி அபவுட் இட். இந்த எக்ஸசைஸ் எல்லாமே ஒன்ஸ் டுவைஸ் பத்தாது, அட்லீஸ்ட் ஒரு 4-5 டைம்ஸ் a day இந்த எக்ஸசைஸ் நீங்கள் ரெகுலராக பண்ணணும். அட்லீஸ்ட் ஃபார் 6 to 8 weeks இந்த எக்ஸசைஸை நீங்கள் பண்ணணும்.